ஹாய் ஹலோ எவ்ரிவன். இன்றைக்கி கொத்தமல்லி தூள் அரைக்கிறது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் அரைப்பாங்க. நான் எப்படி அரைப்பேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கு சீரகம் 100 கிராம் எடுத்திருக்கேன், மிளகு 50 கிராம் எடுத்திருக்கேன், கொண்டக்கடலை 100 கிராம் எடுத்திருக்கேன், கல்லுப்பு ஒரு கையளவு, அரிசி ஒரு கையளவு எடுத்திருக்கேன், 1 கிலோ கொத்தமல்லி எடுத்திருக்கேன், கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வரமிளகா 1/4 கிலோ இல்லையா அரை கிலோ எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அது எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்துட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிஷினில் அரைச்சிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கொத்தமல்லியை வறுத்துக்கலாம். அதாவது எண்ணெய் ஊற்றாமல் பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கலாம். வானலியில் போட்டு நல்லா வறுத்துடுங்க. ஒரு பொன்னிறம் வர வரைக்கும் வறுத்து அரைச்சோம்னாவே அதனுடைய டேஸ்ட் சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், கலரும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் அதை விட சூப்பராக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வானலிலே வறுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கல் மிஷினில் அரைக்க போகிறோம். ஸோ எண்ணெய் ஊற்றக்கூடாது. அதனால் இதை வறுத்து எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை பாருங்கள், காய வச்சதை மறுபடியும் நானும் வானலியில் போட்டு வறுத்துருக்கேன். அதனால் நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். கொண்டக்கடலை நல்லா வெடித்து வர அளவு வறுக்கணும். அரிசியும் நல்லா முறுமுறுன்னு வர அளவுக்கு பொரி மாதிரி வர வரைக்கும் வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறம் வரமிளகாயும் வறுத்துடுறோம். வரமிளகாயும் பாருங்கள், எண்ணெய் ஊற்றாமல் மெரூன் கலர் வர மாதிரி நம்ம வறுத்துருக்கோம். அதனால உங்களுக்கு ஒரு நல்ல கலர் கிடைக்கும். கொத்தமல்லி தூள் பார்த்திங்கனாவே கலர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது குழம்பு போட்டு வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிஷினில் அரைக்க போகிறோம். இது அரவை மிஷின், கல் மிஷின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது எலக்ட்ரானிக் மிஷின் மாதிரி இல்லை. இது கல்லில் அரைக்கிற மிஷினு. இந்த மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டோம்னா நல்லா நாங்கள் எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மிஷின் இருக்குது. அதனால் நான் இங்கே தான் அரைப்பேன். நல்லாயிருக்கும். அதாவது அந்த காலத்து ஸ்டைலில் கல்லில் அரைக்கிறது தான். அரைச்சிட்டு நம்ம எடுத்துகிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கிறோம். ஆற வச்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா 6 மாதம் ஆனாலும் உங்களுக்கு கெடாமல் இருக்கும். யாருக்காவது இது வேணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் லிங்க் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.